ஹாய் guys, வெல்கம் பேக் டு ரிப்பேர் தமிழா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கமெண்ட்டில் ஒருத்தங்க லோ பட்ஜெட் மொபைல்லையும் இந்த மாதிரி பண்ணி காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒரு A50 இருக்குது. இது தண்ணிப்பட்டதில் டச் ஒர்க் ஆகக்கூடிய ஸ்ட்ரிப் வந்து பிரித்து லைட்டாக பிரிண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுச்சு. பொதுவாக அதுக்கு டிஸ்பிளே தான் மாற்றுவாங்க. நம்ம டிஸ்பிளே மாற்றாமல் அந்த ஸ்ட்ரிப்பை மட்டும் மாற்றி டச் ஒர்க் ஆக மாதிரி பண்ண போகிறோம். சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு டிஸ்பிளே எடுத்து செப்பரேஷனில் வச்சுக்குவோம். இதுக்கு முன்னாடி நான் கிளாஸை ஃபஸ்ட்டு கழட்டிட்டேன். ஸோ கிளாஸை கழட்டிட்டனால அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபஸ்ட்டு அந்த டச் ஸ்ட்ரிப்பிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்கு. ஓகே, எடுத்தாச்சு. அப்புறம் டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பு ஆல்கஹால் ஊற்றிக்கலாம். ஓகே, கொஞ்சம் ஹார்டாக தான் ஒட்டியிருக்கும். அதை பார்த்து எடுக்கணும். நம்ம ஓவராக கொஞ்சம் பெண்ட் பண்ணோம்னா டிஸ்பிளே உடஞ்சிடும். மோஸ்ட்லி டச் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லலை, டிஸ்பிளே போயிடுச்சு, டிஸ்பிளே தான் மாற்றணும்னு பொதுவாக சொல்லுவாங்க. பட் இதுக்கு ஒரு வழி இருக்குது. நம்ம டிஸ்பிளேயில் இருக்க ஸ்ட்ரிப் மாற்றினாலே சரியாயிடும். மேலே இருக்க காப்பரை எடுத்தால் தான் நம்ம பஞ்ச் பண்ணும்போது டிஸ்பிளே உடையாமல் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அந்த காப்பரை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். ஓகே, இதுவாக எடுத்துடலாம். இதுவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் செய்யணும். ஓகே, அடுத்தாச்சு. காப்பரை எடுத்துடலாம். அந்த பிளாக் மேட் ஒன்று போட்டிருப்பாங்க, ஸ்டிக்கரு ரிஃப்ளெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக. அதையும் எடுத்தால் தான் நம்ம பஞ்ச் பண்ணும்போது உடையாமல் இருக்கும். அதையும் எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு அறுக்கிறோம், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் அழுத்தி அறுத்துட்டிங்கன்னா டிஸ்பிளே வராமல் போய்ட்டோம். ஓகே, வேக்கம்லேருந்து எடுத்துக்கலாம். அந்த டச் ஸ்ட்ரிப்பு தான் நம்ம மாற்ற போகிறோம். ஸோ அதை தனியாக கழட்டிடுவோம். பழசை எடுத்துகிட்டு புதுசு அடிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு எசிட்டோன் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். கம்மு கொஞ்சம் அதில் ஒட்டியிருந்தாலும் கூட டிஸ்பிளே ப்ரெஸ் ஆகும்போது உடஞ்சிடும். அதையும் கிளியராக எடுத்துடணும். மூக்கில் ஏறுது. நம்ம யூஸ் பண்ணுற கெமிக்கல் எல்லாமே ஆல்கஹால்ஸ், எத்தனால், இந்த மாதிரியே தான் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம க்ளூவே எடுக்க முடியும் இல்லையா? அது மோஸ்ட்லி மூக்கில் போகாமல் பார்த்துக்கணும். மாஸ்க் போட்டுக்கணும். நான் மோஸ்ட் டைம் மாஸ்க் போட்டு சேஃப்டியாக தான் செய்வேன். ஓகே, இப்போ டச்சு ஒட்டி இருந்த இடத்துல கம் இருக்கும், ஏசி கம் இருக்கும். அதை க்ளீன் பண்ணிடலாம். தெரியுதுங்களா? அந்த
அந்த கம் ஒன்று மேலே ஒயிட்டில் தெரியுது இல்லைங்களா? மோட்டர் ஓடிட்டுருக்கனால வைப்ரேட் ஆகி கேமரா ஆடுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இன்ட்ரெஸ்ட் பாருங்கள். இதுவும் அந்த குச்சி மேலேயும் போயிடக்கூடாது, கீழேயும் வந்துடக்கூடாது, கரெக்டாக செய்யணும். ஓகே, தொடச்சாச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான புது ஸ்ட்ரிப் எடுத்து அதில் ஏசிஎஃப் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். ஸ்ட்ரிப் எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. இதில் டேப் அடிச்சுட்டு அதில் போட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ண வேண்டியதுதான். சரியாக ஒட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் நேரம் ஹீட்டில் இருந்தது போல் சரியாக பிடிக்கல. அது பிரச்சனை இல்லை, சால்ட்ரிங்கில் ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா ஒட்டிக்கும். ஓகே, ஸ்ட்ரிப்பில் டேப் அடிச்சாச்சு. இந்த டிஸ்பிளேல ஒட்டிட்டு மிஷினில் ப்ரெஸ்ஸிங் கொடுக்க வேண்டியதான், பஞ்சிங் கொடுக்க வேண்டியதான், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நான் ஃப்யூச்சரில் வீடியோ வந்து ஸ்கோப்பில் டைரெக்டாக ரெக்கார்ட் ஆகிற மாதிரி கேமரா ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். அந்த கேமரா மூலிமா ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதில் என்ன தெளிவாக தெரியும், நம்ம முடி வச்சா கூட அதை பெருசாக காட்டும், அந்த மாதிரி கேமரா அது. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மொபைலில் எதுவும் கம்ப்ளைண்ட்டு டவுட்டுனாலும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. நம்ம கொரியர் சர்வீஸும் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மொபைல் தண்ணியில் விழுந்து டிஸ்பிளே போயிருந்ததுனாலும் அதை டிஸ்பிளே மாற்றாமே சரி பண்ணிக்கலாம். அந்த மெத்தடு தான் இது. மிஷினில் வச்சு ப்ரெஸ்ஸிங் போட்டுடலாம். அது ப்ரெஸ்ஸிங் ஆகிடுச்சு. அடுத்து கீழே இருக்கிற வாழை க்ளீன் பண்ணி இதுக்கு ஒரு டேப் அடித்து இது ஒரு ப்ரெஸ்ஸிங் போடணும். போட்டுடலாம். நான் க்ளீன் பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த கெமிக்கல் அது கையில் பற்றக்கூடாது. பட்டதுன்னா என் கையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அங்கங்கே புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாக இருக்கும். அதெல்லாம் அந்த லிக்விட் பட்டது தான், எரியும், ஆசிட் மாதிரி. பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக்கே எடுத்துகிட்டு வந்துருச்சு பாருங்கள். டச்சு ஸ்ட்ரிப்பை தொலைச்சிட்டு டேப் அடிக்கலாம். டேப்
கட் பண்ணி அதில் அடிச்சுட்டா வேலை முடிஞ்சது. அந்த டேப்பை கொஞ்சம் ஹீட் இருக்க இடத்துல வச்சுட்டேன், அதனால் சரியாக எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது. திரும்ப அதை ஃப்ரீசரில் வச்சுன்னா சரியாயிடும். பஞ்ச் பண்ணிக்கலாம். நிறையா வீடியோ இருக்குது நம்ம சேனலில், போய் எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்சிடி பிரச்சனை மட்டும் இல்லை, ஹார்ட்வேர் பிரச்சனையும் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். சிபியூ ப்ராப்ளம், ரேம் ப்ராப்ளம், இஎஃப்எஸ் ப்ராப்ளம், இஎம்எம்சி ப்ராப்ளம் எல்லாமே சரி பண்ணுற வீடியோ இருக்குது, பாருங்கள். இது அலைன்மெண்ட் பார்த்து கரெக்டாக ஒட்ட வச்சுக்கலாம். குச்சி குச்சியாக இருக்குதுன்னு பார்த்து யோசிக்காதீங்க. அதில் தான் ஆசிட் அந்த கெமிக்கலை தொட்டு துடைக்க முடியும். அந்த குச்சி தான் அது. ஓகே, அதையும் பஞ்ச் அடித்தாச்சு. ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். ஓகே, ஃபைனலாக செக் பண்ணிடலாம். பக்காவாக இருக்காது. இவ்வளோதான் கைஸ். வாட்டர் டேமேஜ் ஆச்சுன்னா டிஸ்பிளே மாற்றாமல், எப்போயுமே டிஸ்பிளே மாற்றுறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பண்ணணுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.